வெல்கம் டு ஜெய்னூல் ரெசிபீஸ் தமிழ். இன்றைக்கி நம்ம சேனல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் தைலம் யூஸ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி பெரியவங்க தைலம் யூஸ் பண்ணுவாங்க. தைலத்தில் நிறைய கெமிக்கல் இருக்கும். இந்த நேச்சுரலான தைல இலை இருக்குல்ல, இது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நம்ம தைலம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸை நான் சொல்ல போகிறேன். எக்காரணத்துக்கு ஒன்றும் தலைவலி வராது. இது நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோன்னா நான் உங்களுக்கு 100% கேரண்டி கொடுப்பேன். அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. ஒரு கெமிக்கலும் இல்லாத ஒரு நல்ல நம்ம வீட்டிலே தயாரித்து நம்ம அழகாக யூஸ் பண்ண போகிறோம். அதை தைலம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 கிராம்பு ஒரு 6 கிராம்பு எடுத்துக்கோங்க. தாராளமாக ஒரு 6-7 கிராம்பு எடுத்திருக்கேன். நான் ஒரே ஒரு நாளைக்கு போடுறதுக்கு எடுக்கலை. ஒரு வாரம் வச்சு யூஸ் பண்ணலாம். இதை இதில் பிச்சு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிக்ஸி இருந்தால் கூட மிக்ஸியில் அரைச்சிக்கோங்க. நம்ம இது உரலில் அரைச்சா தான் நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம மிக்ஸிலாம் அரைச்சோன்னா நம்ம சமையல் பண்ணப்போ அந்த தைல ஸ்மெல்லு வந்துடும். அதுக்காக தான் இந்த உரல் இதில் அரைச்சிக்கலாம். இதில் அரைச்சிட்டு நம்ம கையால் வச்சு நல்லா இந்த மாதிரி பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு இது நல்ல ஸ்மெல்லு தைலம் நல்ல ஸ்மெல்லு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் அதிகமாக தைலம் யூஸ் பண்ணுவோம். பெரியவங்களும் இருந்தாலும் பெரியவங்களாம் ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். டென்ஷன் ஆனால் தலைவலி வரும். அதே மாதிரி நம்ம தைலம் சில பேர் தைலம் யூஸ் பண்ணிட்டு தான் தூங்குவாங்க. தலைவலி எப்பயுமே நைட்டு ரெகுலராக தைலம் தடவுனா தான் தூக்கமே ஒரு சில பேருக்கு வரும். இல்லை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதை அரைச்சிக்கலாம். ரொம்ப அரைக்க தேவையில்லை. அந்த சாறு மட்டும் நமக்கு அதில் இறங்குச்சுன்னா போதும். இது நல்லா அரைச்சி ஒரு சின்ன டிப்ஸு தான். ஒரு சில பேருக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஓரளவுக்கு அரைஞ்சிருச்சு. நல்லா கையால் இது பண்ணிக்கோங்க. உரலில் நமக்கு இந்த சாறு மட்டும் இறங்குச்சுன்னா போதும். இந்த இலை நம்ம ரொம்ப மிக்சியில் அரைச்சா தான் அரைக்க வரும். உரலில் அரைக்க பார்த்து ரொம்ப நமக்கு வெறும் சாறு மட்டும் தான் கிடைக்கும். அந்த சக்கையெல்லாம் எடுத்துருங்க. நம்ம இது நல்லா இதேமாரி கையால் இது பண்ணால் தான் நமக்கு அந்த சாரெல்லாம் இறங்கும். ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். ஒரு சிம்பிளான ஒரு வீடியோ தான். ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. நம்ம இது ரெகுலராக தைலம் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் இதை யூஸ் பண்ணிட்டு வரலாம். நம்ம தைலம் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு கெமிக்கல், அந்த தைலத்தில் கெமிக்கல் இருக்கும். கண்டிப்பாக கெமிக்கல் இருக்கும். ஒன்று உருவாக்குறாங்கன்னா அதில் கெமிக்கல் இருக்கும். கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அதில் எதனா ஒன்று சேர்ப்பாங்க. நம்ம வீட்டில் நேச்சுரலாக இந்த மாதிரி நம்ம செஞ்சு நம்ம தலையில் தடவுறது ரொம்ப நல்லது. பெரியவங்களுக்குலாம் தலைவலி, கால்வலி, முதுகுவலி எல்லாமே வரும். அப்போ இந்த தைலத்தை யூஸ் பண்ணுங்கள். இந்த தைலம் அவ்வளோ நல்லது. இந்த இலையில நான் வச்சு நல்லா முறிச்சு போட்டு வச்சுருங்க. நம்ம எப்போ இது ஒரு வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஏதோ கெட்டும் போகாது, ஒன்றும் ஆகாது. ஏன்னா நம்ம இதை அப்படியே வச்சா கூட ஒன்றும் ஆகாது. இதை இப்படியே வச்சு நல்லா நான் சுற்றிக்கிறேன். நம்ம இது நீங்கள் நினைக்கலாம் துணியில் வச்சு இதை சுற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் துணியில் வச்சு நம்ம பண்ணுறதுனால அந்த சாரெல்லாம் அந்த துணியிலே போயிடும். இருந்தாலும் நம்ம இந்த இலையில பண்ணுறது தான் நல்லது. இந்த இலையில தானே தைலம் உருவாக்குறாங்க. அதனால் தைலம் செய்வாங்க இந்த இலையில தான். நான் இப்போ நல்லா கட்டிடுறேன். டைட்டாக கட்டிடுங்க ஒரு நூல் வச்சு. இப்போ நம்ம இப்படியே கூட இது யூஸ் பண்ணலாம். நம்ம இப்படியே தடவுனா கூட நம்ம நெத்தியில் அழகாக தைலம் கரெக்டாக செட் ஆகும். நமக்கு ரொம்ப தைலம் அதிகமாகவும் ஊற்ற மாட்டோம். லேசாக தடவும், அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தலையில் தடவிட்டு வந்தாலே நமக்கு தலைவலி சரியாயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ₹1 வீட்டில் பெரியவங்க யார் வீட்லேயே தைலம் யூஸ் பண்ணுறவங்க யாராவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தைலம் யூஸ் பண்ணுறதோட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வெளியே வைக்க ஒரு இரிட்டேட்டிங்காக இருந்தால் கூட ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சு எப்போ தலைவலிக்குதோ அப்போ இந்த இலையை லேசாக தலையில் தடவிட்டு வந்தீங்கன்னா தலைவலி சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.